Good morning, champion. This is Professor Asan from Government College Technology. நம்ம கூட வந்து இன்னைக்கு ஃபார்முலா சார்ட் மைக்ரோ ரன்னிங்ல கத்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னா லேர்ன் பண்றதுக்காக என்ன யார் வந்திருக்கானா பெஸ்ட் இன் டிபிஷ் வந்திருக்காரு. ஸோ நம்ம இன்னைக்கு இருக்கிற டாபிக் வந்து டார்ஷனோட ஈக்குவேஷன் பற்றி சொல்லுங்க. டார்சனோட ஈக்குவேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா T/J will be equal to tau by R will be equal to G theta divided by L அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒவ்வொரு டேர்ம் என்னன்னு சொல்லுங்க. இது T0 டார்சன், டவுனா ஷியர் ஸ்ட்ரெஸ், ஜீனா ரிஜிடிட்டி மாடுலஸ் இங்கே இருக்குது, நீங்கள் பார்த்தே சொல்லலாம். ஜீனா ரிஜிடிட்டி மாடுலஸ், டீட்டானா ஆங்கிள் ஆஃப் ட்விஸ்ட், ஆர்னா ரேடியஸ் ஆஃப் ஷாஃப்ட், ஜேனா போலார் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, எல்னா லெங்த் ஆஃப் ஷாஃப்ட்னு சொல்கிறோம். ஸோ வந்து ஒவ்வொரு டேர்ம் என்னென்னு சொல்லியிருக்காரு. டீனா ட்விஸ்டிங் மூமெண்ட் ஆர் டார்ஷன் ஆர் டார்க்னு சொல்லலாம். ஜேனா போலார் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. போலார் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா இட் இஸ் அ மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா measured with respect to z axis or polar axis சொல்லலாம். z axis also called as polar axis தெரிஞ்சுக்கலாம். tau வந்து shear stress, r வந்து radius, g வந்து shear modulus or rigidity modulus, theta வந்து angle of twist, l வந்து length of the shaft. shear stress கான ஃபார்முலா tau is equal to t into r divided by j ன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி எழுதியிருக்காங்கன்னா 16t by pi d cube அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ tau வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க tr by j, அதை அடிதடி வைத்து குத்தலாம் பண்ணி 16t by pi d cube சொல்கிறாங்க. அடுத்து டார்க் வந்து எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா பை பை 16 இன்டூ டவு இன்டூ டி கியூப் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பவருக்கு ஃபார்முலானா 2π nt டிவைடட் பை 60 இன்டூ 1000 சொல்கிறாங்க. அதோட யூனிட் வந்து கிலோ வாட்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பவர் வந்து டி இன்ட்டு ஒமேகா தெரிஞ்சிக்கலாம், இல்லை ஒமேகாக்கு 2πn/60 போடலாம். கிலோவாட் கிலோவாட்டாக மாற்றணும் 1000 அளவு இருக்கணும். போலார் செக்ஷன் மாடுலஸை வந்து ஜெட்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதை எப்படி எழுதிருக்காங்கன்னா j/r அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து z suffix p equal to j/r. It is the ratio of polar moment of inertia to that of radius அப்படின்றாங்க. Strength of the solid shaft. Strength of the solid shaft எப்படி சொல்கிறாங்கன்னா பை பை 16 இன்டூ டவு இன்டூ டி கியூப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டார்க்கோட அந்த இதுதான் வந்து டார்ஷன் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போலார் moment of inertia of solid shaft அது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா பை பை 32 இன்டூ d power 4 அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து போலார் moment of inertia of hollow shaft. J will be equal to pi by 32 into d capital D power 4 minus small d power 4 அப்படி சொல்றாங்க. So ratio of torque to the top hollow shaft to the top solid shaft. அதை எப்படி சொல்றாங்கன்னா d power 4 minus d power 4 divided by d power 4 அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு பெஸ்டின் மூலமா வந்து நம்ம டார்ஷன் ஈக்குவேஷன் அதில் உள்ள அடுத்த கட்ட டேர்ம்ஸ், போலார் செக்ஷன் மாடுலஸ், போலார் மோமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, எல்லாம் ரேஷியோ ஆஃப் டார்க், ஷியர் ஸ்ட்ரெஸ் டார்க் எல்லாமே கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்ட பெஸ்ட் இன் பிபிஎஸ்க்கு தேங்க்யூ சாம்பியன்.